மாணவர்களே வணக்கம். தமிழ் வகுப்பில் உங்களை வரவேற்கிறோம். தரம் 1 Grade 1 பறவைகள் birds. மாணவர்களே, இன்று நாங்கள் புறா, மயில், கிளி என்னும் சொற்களைப் பற்றி பார்ப்போம். Dear students, today we shall learn the words puRaa, mayil, kiLi. புறா. மாணவர்களே, படத்தை பார்த்து சொல்லுங்கள். புறா. மீண்டும் ஒரு முறை சொல்லுங்கள். புறா. இது புறா. இது புறா. சொல்லுங்கள் எல்லோரும். இது புறா. இது என்ன? படத்தை பார்த்து சொல்லுங்கள். இது என்ன? இது புறா. இது என்ன? இது புறா. சொல்லுங்கள் எல்லோரும். இது புறா. புறா ஒரு பறவை. சொல்லுங்கள் எல்லோரும். புறா ஒரு பறவை. மீண்டும் ஒரு முறை சொல்லுங்கள் எல்லோரும். புறா ஒரு பறவை. புறா என்பது என்ன? சொல்லுங்கள். புறா என்பது என்ன? புறா ஒரு பறவை. புறா என்பது என்ன? புறா ஒரு பறவை. சொல்லுங்கள் எல்லோரும். புறா ஒரு பறவை. இது அழகான புறா. சொல்லுங்கள். இது அழகான புறா. படத்தை பார்த்து சொல்லுங்கள். இது அழகான புறா. இது எப்படிப்பட்ட புறா? இது எப்படிப்பட்ட புறா? சொல்ல முடியுமா? படத்தை பார்த்து சொல்லுங்கள். இது எப்படிப்பட்ட புறா? இது அழகான புறா. இது எப்படிப்பட்ட புறா? இது அழகான புறா. சொல்லுங்கள். இது அழகான புறா. புறா பழுப்பு நிறம். புறா பழுப்பு நிறம். சொல்லுங்கள். புறா பழுப்பு நிறம். புறா என்ன நிறம்? சொல்ல முடியுமா? சொல்லுங்கள். புறா என்ன நிறம்?
புறா பழுப்பு நிறம். புறா என்ன நிறம்? புறா பழுப்பு நிறம். சொல்லுங்கள் எல்லோரும். புறா பழுப்பு நிறம். வாருங்கள் வாசிப்போம். புறா. இது புறா. புறா ஒரு பறவை. இது அழகான புறா. புறா பழுப்பு நிறம். மாணவர்களே, இனி இந்த படத்தை பாருங்கள். மயில். சொல்லுங்கள். மயில். எல்லோரும் சொல்லுங்கள். மயில். இது மயில். சொல்லுங்கள். இது மயில். மீண்டும் ஒரு முறை சொல்லுங்கள் எல்லோரும். இது மயில். இது என்ன? சொல்ல முடியுமா? இது என்ன? படத்தை பார்த்து சொல்லுங்கள். இது என்ன? இது மயில். இது என்ன? இது மயில். மயில் ஒரு பறவை. சொல்லுங்கள். மயில் ஒரு பறவை. மயில் என்பது என்ன? மயில் என்பது என்ன? சொல்லுங்கள். மயில் என்பது என்ன? மயில் ஒரு பறவை. மயில் என்பது என்ன? மயில் ஒரு பறவை. சொல்லுங்கள் எல்லோரும். மயில் ஒரு பறவை. இது அழகான மயில். சொல்லுங்கள் எல்லோரும். இது அழகான மயில். படத்தை பார்த்து சொல்லுங்கள். இது அழகான மயில். இது எப்படிப்பட்ட மயில்? சொல்ல முடியுமா? சொல்லுங்கள். இது எப்படிப்பட்ட மயில்? இது அழகான மயில். இது எப்படிப்பட்ட மயில்? இது அழகான மயில். சொல்லுங்கள் எல்லோரும். இது அழகான மயில். மயில் ஆடுகிறது. சொல்லுங்கள். மயில் ஆடுகிறது. படத்தை பார்த்து சொல்லுங்கள். மயில் ஆடுகிறது. மயில் என்ன செய்கிறது? சொல்ல முடியுமா? சொல்லுங்கள். மயில் என்ன செய்கிறது? படத்தை பார்த்து சொல்லுங்கள். மயில் என்ன செய்கிறது? மயில் ஆடுகிறது. சொல்லுங்கள்.
மயில் ஆடுகிறது. ஆடு, to dance. மாணவர்களே, வாருங்கள் வாசிப்போம். மயில். இது மயில். மயில் ஒரு பறவை. இது அழகான மயில். மயில் ஆடுகிறது. மாணவர்களே, இனி இந்த படத்தை பாருங்கள். கிளி. சொல்லுங்கள். கிளி. படத்தை பார்த்து சொல்லுங்கள். கிளி. இது கிளி. சொல்லுங்கள். இது கிளி. படத்தை பார்த்து சொல்லுங்கள். இது கிளி. இது என்ன? சொல்ல முடியுமா? சொல்லுங்கள். இது என்ன? படத்தை பார்த்து சொல்லுங்கள். இது என்ன? இது கிளி. சொல்லுங்கள். இது கிளி. மறுபடியும் சொல்லுங்கள் எல்லோரும். இது கிளி. கிளி ஒரு பறவை. சொல்லுங்கள். கிளி ஒரு பறவை. மீண்டும் ஒரு முறை எல்லோரும் சொல்லுங்கள். கிளி ஒரு பறவை. கிளி என்பது என்ன? சொல்ல முடியுமா? சொல்லுங்கள். கிளி என்பது என்ன? கிளி ஒரு பறவை. கிளி என்பது என்ன? கிளி ஒரு பறவை. சொல்லுங்கள் எல்லோரும். கிளி ஒரு பறவை. இது அழகான கிளி. சொல்லுங்கள் எல்லோரும். இது அழகான கிளி. படத்தை பார்த்து சொல்லுங்கள் எல்லோரும். இது அழகான கிளி. இது எப்படிப்பட்ட கிளி? படத்தை பார்த்து சொல்லுங்கள். இது எப்படிப்பட்ட கிளி? இது அழகான கிளி. சொல்லுங்கள் எல்லோரும். இது அழகான கிளி. கிளி பச்சை நிறம். சொல்லுங்கள். கிளி பச்சை நிறம். மீண்டும் ஒரு முறை சொல்லுங்கள் எல்லோரும். கிளி பச்சை நிறம். கிளி என்ன நிறம்? கிளி என்ன நிறம்? படத்தை பார்த்து சொல்லுங்கள். கிளி என்ன நிறம்? கிளி பச்சை நிறம். கிளி என்ன நிறம்? கிளி பச்சை நிறம்.
மாணவர்களே, வாருங்கள் வாசிப்போம். கிளி. இது கிளி. கிளி ஒரு பறவை. இது அழகான கிளி. கிளி பச்சை நிறம். மாணவர்களே, வாருங்கள் இனி ஒரு பயிற்சியை செய்வோம். படத்தை பார்த்து சரியான விடையை வட்டம் இடு. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? முதலில் படத்தை பார்க்க வேண்டும். பிறகு சரியான விடையை வட்டம் இட வேண்டும். இது என்ன? புறா, கிளி. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? படத்தை முதலில் பாருங்கள். பிறகு சரியான விடையை வட்டம் இடுங்கள். விடையை பார்ப்போமா? இது புறா. புறா என்னும் சொல்லை நாம் வட்டமிட வேண்டும். விடை என்ன? புறா. இது என்ன? கிளி, மயில். மாணவர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும்? படத்தை பார்த்து சரியான விடையை வட்டம் இட வேண்டும். சரியான விடை என்ன? அந்த விடையை நீங்கள் வட்டமிடுங்கள். விடையை பார்ப்போம். விடை என்ன? மயில். படத்தை பாருங்கள். மயில் அல்லவா? எனவே மயில் என்னும் சொல்லை நாம் வட்டமிட வேண்டும். மாணவர்களே, இந்த படத்தை முதலில் பாருங்கள். இது என்ன? கிளி, புறா. சரியான விடையை வட்டமிடுங்கள். விடை கிளி. இது கிளி. கிளி என்னும் விடையை நாம் வட்டமிட்டோம். அப்படி நீங்களும் வட்டமிட்டீர்களா? recap. மாணவர்களே, இந்த பாடத்தில் நாங்கள் புறா, மயில், கிளி என்னும் சொற்களைப் பற்றி பார்த்தோம். Dear students, in this lesson we have learned the words puRaa, mayil, kiLi. புறா. சொல்லுங்கள். புறா. மயில். சொல்லுங்கள். மயில். கிளி. சொல்லுங்கள். கிளி. தினம் ஒரு சிந்தனை. Thought of the day. பறவைகளிடம் அன்பு காட்டு. பறவைகளிடம் அன்பு காட்டு. Show
affection towards birds. மாணவர்களே, நம்முடைய நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. அடுத்த முறை உங்களை மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.